வணக்கம் தோழமைகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சமையல் பகுதியில் நாம் பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச அல்வா சட்னி. பார்க்குறதுக்கு அல்வா மாதிரியான சட்னிங்க இது. தேவையான பொருட்கள்: உரித்த சின்ன வெங்காயம் 2 கப் அளவு, பூண்டு 24 பல் மீடியம் சைஸ் பல், மிளகாய் வத்தல் 12, இது வந்து காரம் மிதமாக இருக்கும், கொஞ்சம் அதிகமாக வேணும்னு சொன்னால் 1 அல்லது 2 அதிகமாக சேர்த்துக்கலாம். புளி 1 முழு நெல்லிக்காய் அளவு, கருப்பட்டி 1 சிறிய எலுமிச்சம்பழம் அளவு, உப்பு தேவையானது. உப்பு சேர்க்குறப்ப முதல்ல குறைவாகவே சேர்த்துக்கணும், அதுக்கப்புறம் தேவை பார்த்து சேர்த்துக்கங்க. ஏன்னா இந்த வெங்காயம் முதல் பச்சையாக இருக்கிறப்ப அது அளவு அதிகமாக தெரியும், அது நம்ம சட்னி செஞ்சு முடிக்கிறப்ப ரொம்ப சுருக்கமாக இருக்கும், சுருங்கி இருக்கும். அதனால் உப்பை வந்து முதல்ல அளவாக குறைச்சலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையினா டேஸ்ட்டு பார்த்து சேர்த்துக்கலாம். ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு 1 டேபிள்ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. முதல்ல எண்ணெய் காஞ்ச பிறகு உடனே புளியை சேர்க்கணும். தீயை மிதமாகவே வச்சுக்கணும், இல்லை நம்ம அடுத்தடுத்து பொருட்கள் சேர்க்குறப்ப பொருட்கள் வந்து தீஞ்சிரும். புளியை சேர்த்த பிறகு மிளகாய் வத்தல் சேர்க்கணும். 1-10 செகண்ட் நல்லா வதக்கின பிறகு அதை தொடர்ந்து உரித்த பூண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து 10 நிமிஷம் நல்லா வதக்கலாம். சிம்லையை வச்சு நல்லா வதக்கணும். கரெக்டாக 10 நிமிஷத்துக்கு பிறகு உப்பையும் கருப்பட்டியையும் சேர்த்து 1 பெரட்டி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா சூடு ஆறின பிறகு 1 கால் டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மையை அரைச்சிக்கணும். வேறு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 50 மில்லி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து அரைச்சி வச்சுக்கிறத சேர்த்து கொதிக்க விடணும்.
தீயை அதிகமாக வச்சா அடிப்பிடிக்கவும் கொதித்து வெளியே தெரிக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அடுப்பு சிம்மிலேயே இருக்கணும். கிட்டத்தட்ட 30 நிமிஷங்கள் சிம்மிலேயே வச்சு தண்ணி நல்லா வற்றி சட்னி நல்லா கலர் சேஞ்ச் ஆரம்பிக்கும். சட்னியோட நிறம் இருட்டுக்கடை அல்வா கலர்லேயே இருக்குங்க. சட்னியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ஒரு வித்தியாசமான சுவையான சட்னியை நீங்கள் உணர்வீங்க. மகிழ்ச்சி தானே தோழமைகளே.